Hi guys, welcome back to my channel Happy Mind and Happy Life. எங்க வீடியோஸ் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா ரெட் கலர் subscribe பட்டனை press பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற bell ஐகானையும் click பண்ணிக்கங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். வாங்க முதல்ல நம்ம hand wash பண்ணிக்கலாம். கையை நல்லா சோப்பு போட்டு hand wash பண்ணிக்கங்க. வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். நானும் என் கையை வாஷ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம பாவக்காவை கசப்பே இல்லாம எப்படி சமைக்கலாம், பொரியல் எப்படி செய்யலாம் அப்படின்றத இன்னைக்கு நான் உங்களுக்கு வீடியோல காமிக்க போறேன். முதல்ல பாவக்காவை எடுத்துக்கங்க. பாவக்காவை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணிக்கங்க. உள்ள இருக்கிற விதை எல்லாத்தையுமே எடுத்துருங்க. அப்பதான் நல்லா டேஸ்டா இருக்கும். ஸோ விதை எல்லாத்தையுமே எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கங்க. அடுத்ததா இப்போ நான் இதுல உப்பு சேர்க்க போறேன். உப்பு எல்லா பக்கமும் படுற மாதிரி போட்டுக்கங்க. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இது ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா இதுல நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து இப்போ அதுல இருக்கிற உப்பு எல்லாத்தையுமே நம்ம நல்லா வாஷ் பண்ணி தண்ணி எடுத்து வச்சிடலாம். பாருங்க நான் எந்த அளவுக்கு வாஷ் பண்றேன்னு சொல்லிட்டு. வாஷ் பண்ணி முடிச்சிட்டு இப்போ ஒரு பவுல்ல எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணியே இல்லாம ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சு அதுல எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறம் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்ததா கடலைப்பருப்பும் ஆட் பண்ணிக்க போறேன். கடலைப்பருப்பும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகாய்க்கு அடுத்ததா நம்ம இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்ததா நம்ம எடுத்து வச்சிருக்க பாவக்காவையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் ஆகணும். குக் ஆனா கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம ஓகே இந்த அளவுக்கு வந்தா போதும். இப்போ நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமா புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. புளி தண்ணியை நான் இதுல சேர்த்துட்டு இருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம இதுல வெல்லம் தான் சேர்க்க போறோம். வெல்லம் சேர்த்தீங்கன்னா கசப்பு தன்மை சுத்தமாவே இருக்காது. ஸோ அதனால நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க புளி தண்ணி ஃபுல்லாவுமே சுண்டிடுச்சு. ஓகே இந்த டைம்ல நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாய் தூள் இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு ஆல்ரெடி நம்ம ஃபர்ஸ்டே கொஞ்சம் போட்டிருக்கோம். ஸோ அதனால நம்ம லாஸ்டா டேஸ்ட் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா டேஸ்ட் பாருங்க. இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலரி விடுங்க. நம்ம இறக்கிறதுக்கு ஒரு 2 மினிட்ஸ்க்கு முன்னாடி துருவி வச்ச தேங்காவை எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் நிஜமாவே சொல்றேன், நீங்க இந்த மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. நிஜமா பாவக்காய் சாப்பிடாதவங்க கூட இது ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நானும் பாவக்காய்னா சாப்பிட மாட்டேன். பட் எனக்கு இந்த மாதிரி சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் உங்களுக்கும் சொல்றேன். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுல சுத்தமா உங்களுக்கு கசப்பு தன்மை இருக்காது. ஒரு நியூ டேஸ்டா இருக்கும். ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா எங்க சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். ஹாப்பி மைண்ட் அண்ட் ஹாப்பி லைஃப்.